சல்மாஸ் ஹாப்பி vlog. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டே இன் மை லைஃப் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி லைட்டாக குளிர்ச்சிட்ருக்கு. ஸோ எழுச்சதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தசமுக்தி போட்டு சுடு தண்ணி வந்து வச்சுட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர் மாதிரி இருக்கும். கேரளாவில் கிடைக்கிற ஒரு ஹர்ப் தான் இது. ஸோ ஃப்ரெண்ட் வரும்போது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு. அதாவது பிளட் ப்யூரிஃபையர், அதுவும் இல்லாமல் உடம்புக்கு நல்லா கூலிங் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே உடம்பு வந்து சூடு உடம்புங்கிறனால நான் இது வந்து இப்போ வச்சுருக்கேன். ஸோ கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துகிட்ருக்கு. குளிர் ஸ்டார்டிங் வந்து இவ்வளோ சூப்பராக தான் இருக்கும். போக போக தான் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆகும் டெல்லியில் எப்போவுமே. ஸோ நல்லாவே இருக்குது கிளைமேட்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரவா கிச்சடி வந்து பண்ணியிருக்கேன், ஒயிட் கலர். அண்ட் காஃபி வந்து போட்டுட்ருக்கேன். நானும் ஹப்பி ஒட்டுக்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கும். அஸ்லான் எப்படி தூங்கிட்டுருக்கான், கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா குளிர் டைமுங்கிறனால அவன் எப்படி கொஞ்சம் லேட்டாக தான் எழுப்பான். அப்படி வெளியில் போகணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் நேரமாகவே எழுந்தனால அவங்களும் டியூட்டி முடிச்சு 5 o'clock வந்துட்டாங்க ஹப்பியும். ஸோ வந்துட்டு மேலே போயிருந்துருக்காங்க, கார்டன் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு. அவங்களோட டெரஸ் கார்டன் ஆக்சுவலாக சின்ன கார்டன் அது. நான் ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து அந்த குட்டி கார்டன் அவங்களோடது. நிறைய ஆக்சுவலாக இந்த மாடியில் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் வந்த 1 இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஹப்பி இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து என்னோடய கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் ஹப்பிக்கு வந்து இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ லைட்டாக வந்து குளிர் வந்து அப்படியே மாறி வெயில் ஆயிடுச்சு. ஸோ இன்னி கொஞ்ச நாள் போக போக பார்த்திங்கன்னா இந்த வெயில் பார்க்கவே முடியாது டெல்லியில், ரொம்ப குளிராக ஆரம்பிச்சிடும். ஸோ மெயினாக நான் எதுக்கு மேலே வந்தேன்னா, ஹப்பி வந்து மேலே 2 பாவக்காய் வந்திருக்கு, வந்து பாரு அப்படி சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் வந்து வந்தேன். பார்த்தா கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிருந்துச்சு. ஸோ நான் வந்து எடுத்துடலாம், எனக்கு பொரியல் எதுவும் செஞ்சிடலாம், எடுத்துருங்க அப்படி சொன்னேன். பட் சரி குழம்பு வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஏன்னா போன தடவை இதே மாதிரி வந்தது வந்துட்டு விட்டோம், கொஞ்சம் பெருசாகட்டும்னு. பார்த்தா அது அப்படியே பழுத்து வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இது இத்தினூண்டாக இருக்கும்போது நாங்கள் எடுத்துகிட்டோம். 2 தான் கிடச்சிது. அண்ட் ரோஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு டுவெல்லிங்ஸ் வந்துருக்கு அழகாக. அதில் அன்வான்டெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க ஹப்பி. அண்ட் வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பட்டன் ரோஸ் வந்து அழகாக பூத்துருக்கு. கம்மியாக தான் பூத்துருக்கு இந்த தடவை, இல்லாட்டி நிறைய கச்ச கச்சான்னு பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் இருக்குது. நான் எண்ணெய் காய்ச்சறதுக்காக வந்து எனக்கு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. எப்போவுமே நான் மேலே அதிகமாக வரமாட்டேன், இப்போ அதான் வந்து வருவேன். ஹப்பி வந்து கிளம்பி வெளில போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து லன்ச் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பூண்டு குழம்பு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக இது இருந்துச்சு, வெண்டைக்காவும் கொஞ்சம் கோவக்காவும் இருந்துச்சு. ஸோ 2மே வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம மேலேருந்து எடுத்துகிட்டு வந்த பாவக்காயில் வந்து குழம்பு வச்சது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டேன். அதனால் அதில் அவ்வளோவா தெரியல, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஆனால் அண்டு வந்து அஸ்லான் வந்துட்டு ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கான். என்னென்னா அவங்க டேடி வந்து பார்க்கவே இல்லை அவன் முழிக்கிறதுக்குள்ளேயே வந்து கிளம்பி ஓடிட்டாங்க. இல்லை எழுந்துச்சு அவன் விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கிண்டர் ஜாய் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது ஃப்ரிட்ஜில் நான் எடுத்து வச்சேன். ஸோ அதை வந்து கொடுத்துட்ருந்தேன். ஈவினிங் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டேன். நான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் போகல. ஸோ அவங்களும் வந்துட்டு எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆஃப்டர்நூன்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. ரெட் ஃபோர்ட் வரைக்கும் போயிருந்தாங்க. அக்காவோட பையனுக்கு வந்துட்டு பர்த்டே வரனால அவனுக்கு கிஃப்ட்ஸ் வாங்கணும் அப்படி சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். கிஃப்ட்ஸு அப்புறம் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஹல்வா, கேரளா ஹல்வா ரிஃபா வாங்கிட்டு வந்திருந்தா. என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. ஆக்சுவலாக இந்த பிளாக் கலரை விட எல்லோ கலர் ஹல்வா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தா. அவன் என்கிட்ட கேட்டிருந்தேன் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. நான் எதுவும் வேணாம் சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் வந்து எனக்கு இந்த அல்வா வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு மஞ்சள் கலர் அல்வா வந்து பயங்கர ஃபேவரெட்டு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக வெளில கேரளா போகும்போது வாங்கிட்டு வருவோம். இந்த நேந்திர சிப்ஸும் வந்து அஸ்லானுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. சரி சொல்லிட்டு சாப்பிட்டு இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன், வெஜிடபிள்ஸ் எல்லாம். ஸோ எப்படி நான் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் இருந்த வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குள்ள, அதெல்லாம் ஃபஸ்ட் எடுத்து ஒரு இதில் வச்சிடுறேன். ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே வச்சிட்டோன்னா இந்த வீக்கோட முன்னாடி டேலே வந்து முடிச்சிடலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னா, இது வந்து ஃப்ரிட்ஜ் பாஸ்கெட்டில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே ஒரு இது போட்டிருப்பேன்,
டிஷ்யூ பேப்பர். எல்லா பேஸ்கெட்டுமே அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருப்பேன். அவ்வளோவா பேஸ்கெட் இருக்காது, இந்த 2 பேஸ்கெட் தான் என்கிட்ட இருக்குது. இந்த பேஸ்கெட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற பேப்பரும் தண்ணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நல்லா வந்து வைப் பண்ணி எடுத்துகிட்டு வேறு பேப்பர் போட்டு வேறு ஒரு நியூ டிஷ்யூவும் வந்து போட்டுக்கிறேன். அந்த பேப்பர் நீட்டாகவே இருக்குது, தண்ணியெல்லாம் ஆகலை அப்படின்னா நான் அதையே வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ வந்துட்டு அந்த டிஷ்யூ போட்டுட்டு முதல்ல தக்காளி எல்லாம் வந்து அடுக்கிடலாம். இந்த பேஸ்கெட் வந்து மேலே தான் வைப்பேன், கைக்கு எட்டுற மாதிரி. ஏன்னா தக்காளி எல்லா டேயுமே யூஸ் ஆகும் மேக்ஸிமம். அதனால் வந்துட்டு மேலே இருந்துச்சுன்னா ஈஸியாக நான் புல் பண்ணிவிட்டு எடுத்துக்குவேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு தக்காளி இதில் வந்து அடிச்சிட்ருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேரட் வந்து எப்போவுமே இந்த மேலே இருக்கிற இந்த தண்டு பகுதியும் இந்த எட்ஜும் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்துட்டு இந்த கேரட் வரும். திட்டத்திட்ட 1 வீக் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அந்த கேரட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் முன்னாடி வாங்கின கேரட் தான் இனிமே அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் யூஸ் ஆயிரும். யூஸ் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்கும் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 1 வீக் கழிஞ்சுமே அது அந்தளவுக்கு நீட்டான ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். அப்படி மேலே எதுவும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இனிமேல் வந்து கொஞ்சம் நாளைக்கு வரும். மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரமாக யூஸ் பண்ணுறது தான் நல்லது. நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் யூஸ் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பேன். தீர்ந்ததுக்கப்புறம் கூட இங்கேருந்து வாங்கிக்குவேன். பீட்ரூட் அதே மாதிரி மேலே இருக்கிற அந்த அதோட இது வரும் இல்லையா, ரூட்டும் கீழே இருக்கிற அந்த சின்ன அந்த பகுதியை வந்து கட் பண்ணிட்டு வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து வந்துக்கும் 1 வீக் கிட்ட திருத்திர எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கேப்சிகமும் மேலேயே வச்சுட்டேன். ஸோ கேப்சி வந்து போன வாரம் வாங்கினது அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வந்து யூஸ் பண்ணுவதுனால மேலே வச்சுருக்கேன். இந்த லிட்டும் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தனால அதை டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சு தொடச்சி எடுத்து வைப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது அப்படியே வந்து இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ் எதுவுமே ஆகாது. ரொம்ப கூலிங் பண்ணுற இடம் இல்லாமல் கீழே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வந்து 1 வீக் வரைக்கும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஃப்ரிட்ஜ் பேஸ்கெட்டு, இதை வந்து கீழே போட்டிருக்கிற அந்த இது எதுவுமே ஆகலை, நீட்டாக தான் இருந்துச்சு. அதனால் அதிலே வச்சுட்டு டிஷ்யூ மட்டும் மாற்றுறேன். எப்படி டிஷ்யூ வந்து கொஞ்சம் ஈரம் ஆயிரும் நம்ம எல்லாம் இதுவும் வைக்கிறனால. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்ததுங்கனால அது கீழே எடுக்கிறேன். இப்படி ஒரு 2-3 நாளில் வந்து இது யூஸ் பண்ணிடுவேன். ஸோ ஒட்டுக்காகவே வந்து போட்டுருவேன். ஏன்னா பீர்க்கங்காய் எனக்கு பொரியல் தான் நான் மேக்ஸிமம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் எனக்கு வரும். அதனால அஸ்லானுக்கு நல்லா பிடிக்கும் அதில் முட்டை போட்டு செஞ்சேன். அதனால நான் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்றைக்கி வந்து இந்த தடவை வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக வந்து இந்த இது இருக்குது இல்லையா, கோவக்காய் மட்டும் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னா நல்லா வைப் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா கோவக்காயில் மட்டும் எப்போவுமே தண்ணியோட தான் வச்சுருப்பாங்க, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்புறம் கொஞ்சம் வெயிட் அதிகமாகணும்னு சொல்லிவிட்டு எப்போவுமே தண்ணியோடையும் கொஞ்சம் அழுக்காகவே இருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே உட்காந்து அந்த டிஷ்யூ வச்சு வைப் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் வந்து அதை ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு 1 வாரம் வரைக்கும் கோவக்காய் வந்து கெட்டு போகாது, அந்த பழுத்து தட்டுறது எதுவுமே ஆகாது. 1 வீக் லாஸ்ட்டில் எடுத்தால் கூட உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்போ எடுத்தீங்களோ அதே மாதிரி வந்து இருக்கும். அடுத்ததாக நம்ம போன வாரம் வாங்கின காயில் வந்துட்டு சொரக்காய் இருந்துச்சு, அது மேலேயே வந்து வச்சுட்டேன். அது நாளைக்கெல்லாம் கூட வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு அதை வந்து மேலேயே வந்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து வெண்டைக்காய் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்கெட் வந்து எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். டிஷ்யூ கொஞ்சம் கட்டியான டிஷ்யூவாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ரொம்ப நாளைக்கே வந்து வரும். ஸோ நான் வந்து கொஞ்சம் கட்டியான டிஷ்யூ பேப்பர்ஸ் தான் வந்து எடுப்பேன். போட்டு வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நிறுத்துகிற மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இடமும் வந்து நமக்கு நிறைய தேவைப்படாது. அதே மாதிரி வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே எனக்கு 1 வீக் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே சுருங்கி போடுறது அந்த மாதிரி எதுவுமே ஆயிருக்காது. வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். வெண்டைக்காய் நான் 2 டைம்ஸாக யூஸ் பண்ணுவேன் வாரத்தில். ஒரு 1/2 கிலோ இருந்தாலுமே வந்து கம்மியாக தான் கொஞ்சம் குழம்பு வைப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொரியல் அந்த மாதிரி தான் வைப்பேன். மேலேயே ஒரு டிஷ்யூ போட்டுட்டு இதை வந்து நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா 1 வீக் வரைக்கும் இதை நீங்கள் தாராளமாக வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா பஜார் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் எனக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணுறேன். டெய்லியும் கிடைக்கிற மாதிரி இருக்குது வெஜிடபிள்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி வாங்குறதா வந்து
நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுறது. ஸோ எனக்கு அந்த மாதிரி கிடைக்காது அப்படிங்கிறனால இந்த மாதிரி வாங்கி நான் ஸ்டோர் பண்ணுறேன். அண்ட் பச்சை மிளகாய் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 டேஸ் ஆச்சு நான் இது ஸ்டோர் பண்ணி. அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் அந்த கலர் மட்டும் லைட்டாக இதாகுதே தவிர அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா. அதுக்கு மேலே இருக்கிறதுல வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணிக்கிறேன் நான். அதே மாதிரி டிஷ்யூ போட்டு மேலே கீழே டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதுவும் 1 வீக் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். அண்ட் கருவேப்பிலை இருக்குல்ல, அதையும் நான் அதே மாதிரி தான் ஸ்டோர் பண்ணுவேன். கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருப்பேன், மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருப்பேன். இது வந்து நீங்கள் 15 டேஸ் வரைக்கும் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஈரம் இல்லாமல் ஸ்டோர் பண்ணால் போதும், எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அண்ட் ஆம்லா வந்து ஒரு சின்ன ஒரு இதில் போட்டிருக்கேன், பவுலில் போட்டு அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எப்போவுமே வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிற்கவே மாட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இல்லை பக்கத்தில் எங்கேயாவது தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜ் மேலே வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து சில டைம் இந்த வின்டர் சீசன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷாக் அடிக்கிற மாதிரி ஆகும். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து அதுக்கு மேலே வைக்கிறதா இருந்தாலும் பேஸ்கெட் ஏதாவது வச்சு வந்து வைங்க, பிளாஸ்டிக் பேஸ்கெட் அந்த மாதிரி ஏதாவது வச்சு வைங்க. அண்ட் ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. சும்மா இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஆர்கனைஸ்டாக நிறைய பாக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்க மாட்டேன். சும்மா நார்மலாக தான் வச்சுருப்பேன். இங்கே வந்து என்னோடய எசன்ஸ் பாக்ஸ் அப்படியே வந்து இருக்குது. ஏதாவது கேக்ஸு டிசர்ட்ஸு எது பண்ணுறதா இருந்தாலும் இந்த பாக்ஸ்லேருந்து என்ன எசன்ஸ் வேணுமோ அதை வந்து எடுத்துப்பேன். அண்டு பேக்கிங்க்கு தேவையானது, குக்கிங் தேவையானது ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. கொக்கோ பவுடர், அப்புறம் ஃபலூடா மிக்ஸு, கஸ்டர்ட் பவுடர், இதெல்லாம் வந்து இங்கே மேலே வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலாம் மாதிரி தான். சீக்கிரம் முடிக்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து மேலே வச்சுட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு எடுத்துக்குவோம். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்ப்ரிங்லெஸ், செர்ரி அதெல்லாம் வந்து இருக்குது. செகண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு, அப்புறம் கொக்கோ பவுடர், அப்புறம் அஸ்லானுக்கு தேவையான சாக்லேட்ஸ்லாம் வந்து இருக்குது. இங்கே வந்து நான் முட்டை ஸ்டோர் பண்ண மாட்டேன். முட்டை வந்து அப்பப்போ தான் நான் வாங்குவேன். 5 முட்டை 6 முட்டை வாங்கிக்குவேன். அதனால வந்து நான் முட்டை வந்து இதில் ஸ்டோர் பண்ணலை. சில டைம் தான் வந்துட்டு ஃபுல் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வருவோம். வின்டர் சீசன்லான்னா வெளியிலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே ஃப்ரிட்ஜ் மாதிரி தான் இருக்கும், அதனால் வெளியிலே ஸ்டோர் பண்ணிப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திராட்சை, அப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. லெஃப்ட் ஓவர் பிஸ்கெட் அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். கீழே பாஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு, ஓப்பன் பண்ண ட்ரை ஃப்ரூட்ஸ் ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுருப்பேன். டப்பாலாம் போட்டு வச்சா ரொம்ப இடம் வேணும்னு சொல்லிவிட்டு அப்படி இந்த கவரோடையே ஸ்டோர் பண்ணிடுவேன். அண்ட் சாஸு, மயோனைஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்நாக் ஐட்டம்ஸும் வந்து இருக்குது இந்த இடத்துல. அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கீழே ரேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு வெளியில் வச்சா எப்படியா இருந்தாலும் இந்த வந்து பூச்சி வந்து வந்துடுது. ஸோ அதனாலேயே வந்து நான் கீழே இந்த இடத்துல ரவா, அப்புறம் மைதா, ஓட்ஸு யூஸ் பண்ணதெல்லாம் ஓப்பன் பண்ணால் வெளில வைக்க முடியாதுங்கிறனால அப்படியே வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேயே வந்து இப்படி கீழே இதில் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். அவள் கூட நான் சில டைம் ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அடுத்ததாக ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா கேக்குக்கு தேவையான விப்பிங் க்ரீமும் மெயினாக வந்து இது இருக்கும். நெய்க்கு தேவையான பாலாடை கலெக்ட் பண்ண டப்பா நிறைய இருக்கும். அவ்வளோதான். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இது சோயா கிரேவி வச்சு சப்பாத்தி சுட போகிறேன். ஸோ அதுக்காக சோயா வந்துட்டு ஊற வச்சுட்டு சோயா ஊற வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருந்தேன். ஸோ சோயா வந்து ஊற வச்சுக்கலாம். சோயா கண்டிப்பாக பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சிட்டு தான் யூஸ் பண்ணோம். இதில் வந்து வெறும் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம், தக்காளி தேவையே இல்லை. தக்காளிக்கு பதிலாக தயிர் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒரு 4 வெங்காயம் வந்து நான் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன வெங்காயங்கிறனால நான் வந்து 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 வெங்காயம் எடுத்தால் போதும். நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரௌன் ஆனியன்ஸாக வந்து வறுக்க போகிறோம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ஏதாவது பண்ணணும், டேஸ்டியாகவும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற டைமில் நம்ம வந்து செஞ்சிடலாம். ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் கிரேவி. ஆனால் வீட்டில் இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் வச்சே வந்து சூப்பராக செஞ்சிடலாம். சோயா வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னதும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஒரு 15 மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆகும். வெளில வச்சுட்டு அதை வந்துட்டு நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம் சூடானதுக்கப்புறம். இப்போ இங்கே பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்மளோட ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டு வறுத்துக்கலாம். ஆனியன்ஸ் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க ஒரு 2 மினிட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் லைட்டாக சாட்டே பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு அது ப்ரௌன் கலர் ஆகி வரைக்கும் நம்ம நல்லா வந்துட்டு அதை சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் சொன்னேன்ல கார்டனுக்கு வந்து எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் பண்ண மாட்டேன்னு. ஒரே ஒரு விஷயம் வந்து பண்ணுவேன். இந்த ஆர்கானிக் வேஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுப்பேன் அவங்களுக்கு. நார்மல் வேஸ்ட்டு கூட தூக்கி வீசிடாமல் இந்த ஆர்கானிக் வேஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்குவேன். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதை கொண்டு போய் அவங்க மேலே உரமாக வந்து போட்டுக்குவாங்க. மேக்ஸிமம் கீழே இருக்கிற இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு தான் அவங்க வந்து மேலே உரமாக போடுவாங்க. ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு, ஆனியன் வேஸ்ட்டு, முட்டை வேஸ்ட்டு எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருவேன் தனியாக. ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போய் மேலே வந்து போட்டுருவாங்க. ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ப்ரௌன் ஆகிட்டே இருக்குது. லைட்டாக இடையில இது பண்ணி விட்டுட்டே இருக்கேன். இந்த சைடு சோயா வந்து நல்லா கொஞ்சம் சூடாகினதுக்கப்புறமா நான் எல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை கலரில் ஒரு இது வரும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து வெளியில் வந்துடணும். அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அதனால தான் இங்கே வந்து பாருங்கள், ஆனியன்ஸும் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இங்கே சோயாவும் வந்து எல்லாமே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போது ஆனியன் நல்லா வந்துட்டு வணங்கி வந்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுறலாம். ஆற விட்டு அரைக்க போகிறோம் இந்த வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோயா வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பீஸ் சப்பாத்தி எடுத்தோன்னா அதில் ஒரு பீஸ் சோயா வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் வந்து நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ கையில் வந்து பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள் சோயா சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். இதில் இப்போ மேரினேஷனுக்காக ஒரு அரை கப் அளவு தயிர் வந்து எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி இதில் தக்காளி கிடையாது, புளிப்புக்கு தயிர் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு உப்பும் வந்து போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். சோயாவுக்கு வந்து இதுதான் நல்ல ஒரு மேரினேஷன். சோயா நல்லாவே இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. பிரியாணிக்கு செய்யும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் தயிர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். சோயா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்காமல் நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். அடுத்ததாக இங்கே ஃப்ரைட் ஆனியன்ஸ் நல்லா வறுத்து ஆறவும் விட்டாச்சு. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அரைஞ்சி கிடைக்கும். இப்போ சேம் பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ஒரு 2 துண்டு, கிராம்பு 2 துண்டு, ஒரு பே லீஃப் வந்து போடுறேன். அது கூட ஒரு பச்சை மிளகாவும் வந்து போட்டு நம்ம அரைச்சி வச்ச ஆனியன் பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து இதில் போட்டுடலாம். ஆனியன் பேஸ்ட்டை வந்து இந்த ஆயிலே நம்ம ஒரு 2 to 3 மினிட்ஸ் நல்லா வந்து சாட்டே பண்ணணும். ஆல்ரெடி அது நல்லா வந்து வணங்கினது தான், இருந்தாலும் இந்த ஒரு லைட்டாக ஒரு பச்சை மணம் இருக்கும். ஸோ அது வந்து மாறுற வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் இந்த ஆனியன்லேயே நல்லா சாட்டே பண்ணிவிடுங்க. நீங்கள் மேரினேஷன் பண்ணும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டதுனால இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே ஆட் பண்ணுறேன். நம்ம மேரினேஷனில் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சோயா வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் கிரேவி தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஏதாவது சாப்பிட்ணுன்னு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டியான தயிர், புளிப்பில்லாத தயிர் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ தயிர் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தனால கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து அப்படியே இலகி கிடைக்கும் பாருங்கள். இந்தளவுக்கு வந்து இலகி கிடச்சிரும். இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சு இதை நல்லா வந்து குக் பண்ணி எடுக்கணும். குக் பண்ணி எடுத்த அப்புறமா அந்த பேலன்ஸ் இருக்குள்ளே நம்ம மேரினேட் பண்ணி வச்ச அந்த குண்டால் அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா ஆட் பண்ணுங்கள். இது ஆப்ஷனல் தான். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கடைசியாக நீங்கள் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணால் போதும். என்கிட்ட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இருந்தனால அந்த ஒரு ஃப்ளேவருக்காக வந்து போட்டிருக்கேன். தயிர் யூஸ் பண்ணுற இடத்துலலாம் அந்த கஸ்தூரி மேத்தி வந்து போடும்போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், க்ளோஸ் பண்ணி வச்சு குக் பண்ண ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட குக் பண்ண நல்லா வந்து ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஆயில் பிரிஞ்சிட்டாலே. இருந்தாலுமே இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கூட நான் குக் பண்ணுறேன். நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்போ லைட்டாக வந்து அந்த பச்சை மணம் இருந்த மாதிரி இருந்துச்சு, அந்த மசாலாவோட பச்சை மணம். அந்த மணம் மாறுற வரைக்கும் நம்ம வந்து இதை குக் பண்ணணும். ஒரு 10 to 15 மினிட்ஸ் எடுக்கும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு இல்லையா, ஆனால் டேஸ்ட் வந்து பயங்கரமாக நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு டிஷ்ஷு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா வந்து ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக கடைசி ஸ்டேஜில் தான் கரம் மசாலா ஆட் பண்ணணும். முன்னாடியே ஆட் பண்ணோன்னா அதோட ஃப்ளேவர் அந்தளவுக்கு தூக்கி கொடுக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர் ரிச்சாக வந்து இருக்கும். அதுக்காக தான் ஃபைனலாக ஆட் பண்ணிட்டு ஒரே ஒரு கொதி வந்ததும் வந்து இதை இறக்கிடலாம். நைட் டின்னரும் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த சப்பாத்தியும் போட்டேன். சப்பாத்தி போட்டு இன்றைக்கி டின்னர் வந்து இதுதான், சப்பாத்தி அண்ட் சோயா கிரேவி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேறு கடையிலேருந்து வாங்கினோம். எப்போவுமே அந்த அரைக்கிற இடத்துலேருந்து வாங்குவோம். பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரொம்ப ஒயிட்டாக வந்துச்சு. எனக்கு ஒரே டவுட்டாக இருந்துச்சு, மைதா மாவு தான் மிக்சிங்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியே ஒரு டவுட்டாக இருந்துச்சு எனக்கு.
ஸோ என்னன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக கண்டிப்பாக அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்பப்போ வந்துடும். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அது என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து சுட்டி காட்டுங்க, கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கும் ஃப்யூச்சரில் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சது, ஏதாவது ஒரு ஐடியா கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்னதாக லைக் வந்து கொடுங்க. ஏன்னா ஒரு லைக் கொடுக்குறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. பட் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஸோ அதை மேக் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வரது அப்படிங்கிறது ஒரு லாங் ப்ராசஸ் தான். ஸோ அதுக்கான ஒரு மோட்டிவேஷன்லாம் வந்து எனக்கு அந்த லைக் வந்து இருக்கும். அண்ட் அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவோட உங்கள் எல்லாத்தையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் தென் டேக் கேர், பாய், தேங்க்யூ, அஸ்ஸலாமு அலைக்கும்.